உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோவை வந்துட்டு ரிங்டோனாக வந்துட்டு எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிற அப்ளிகேஷன் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் வந்துட்டு இது நாள் வரல MP3 வந்துட்டு ரிங்டோனாக வச்சுருப்போம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை ரிங்டோனாக வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்துட்டு லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே போயிட்டு அதில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் வந்துட்டு பேஜ் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ரிங்டோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். வீடியோஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அவங்களே மேனுவலாக வந்துட்டு நிறையா வீடியோஸ் கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் நம்மளுக்கு அதாவது வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம இந்த கேலரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா நேராக டைரெக்டாக வந்துட்டு உங்களுக்கு வந்து கேலரிக்குள்ளே போயிடும். அந்த கேலரிக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான சாங்ஸ் அல்லது வீடியோஸ் எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு இது கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோ வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, இப்போ ஒருத்தர் கால் பண்ணுறப்போ வந்து நம்மளுக்கு வந்து வீடியோ வந்துட்டு ரிங்டோனாக வரும். இதை வந்து செட் டைம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்பவும் போல வந்துட்டு ரிங்டோனாக வந்துட்டு வீடியோ வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் நிறையா அப்ளிகேஷன்ஸ் அண்ட் சீக்ரெட் ஹேக்ஸ் எல்லாம் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு நான் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். அதுக்காக நீங்கள் வந்து என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.